நான் உங்க மோனிஷா. இன்னைக்கு நீங்கள் ஒரு ரொம்பவே சூப்பரான ஒரு vlog வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது நான் போன ஃபுல் வெக்கேஷன் ட்ரிப் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையிலேருந்து நாங்கள் பொள்ளாச்சி வந்துட்டு ஃபஸ்ட்டு போன பிளேஸ் ஆலியார். ஸோ இப்போ நம்ம ஆலியாருக்கு தான் போக போகிறோம். அதோட என்ட்ரன்ஸ் தான் இந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வந்து அந்த கிராஸில் வந்து கார்விங் பண்ணியிருக்காங்க ஆலியார் அணை அப்படின்னு. அதுக்கு பக்கத்துலேயே அதோட இயரையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. மே மந்த்துன்றதுனால அங்கே வெக்கேஷனுக்கு நிறைய பேரே வந்திருந்தாங்க. ஸோ வேறு ஊர்லேருந்தும் வந்திருந்தாங்க. இங்கேருந்து வால்பாறை போகிறதுக்கு 42 கிலோமீட்டர்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணணும். ரஷ்ஷாக இருந்ததுனால ரொம்ப லாங்லேருந்தே வந்து கார்லாம் பார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ரீச் ஆயாச்சு டேம் கிட்ட. இங்கே பாருங்கள். ஸோ நம்ம ஆலியார் டேமுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து என்ட்ரிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் கிளியராக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக என்ட்ரன்ஸ்லேயே இவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஆப்போசிட் சைட்ஸ்லேயே வந்து நல்லா ஷாப்லாம் வச்சுருந்தாங்க. பேக்கரி ஷாப்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இதுதான் இந்த என்ட்ரி ஃபீ. இப்போ நம்ம உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், அந்த லாங்லேருந்தே ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லாமே அவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரீ எல்லாம் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி ரொம்பவே சூப்பராக வச்சுருக்காங்க. ஏரியாவே ரொம்ப க்ரீனிஷாக ரொம்பவே சில்லுன்னு இருந்தது. எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் அங்கே வந்து ஹீட் தெரியவே இல்லை. ஸோ இப்போ நம்ம போகலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பார்ட்டிஷனாக வந்து ஏரியாவை பிரிச்சுருக்காங்க. ஒரு சைடு பாத்வேவும் இன்னொரு சைடு வந்து பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், மவுண்டன்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது இங்கேருந்து வியூ பண்ணுறதுக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க இங்கே ஃபோட்டோஸ்க்காக. இங்கே நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணியிருந்தாங்க நாங்கள் போன அன்னைக்கு. இங்கே பாருங்க, இந்த பக்கம் தான் வந்து வாட்டர்லாம் போயிட்டுருக்கு. இங்கே நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க, சின்ன பசங்க எல்லாருமே. அந்த சைடில் போனோன்னா ஒரு ஃபுல் சைடு வந்து எல்லாமே வந்து விளையாடுறதுக்கு விட்டுருக்காங்க வாட்டரில். டேம் வாட்டர் தான் அந்த பக்கம் வரும். ஸோ ஏரியாவே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த இடத்துல நல்லா ஜாலியாக விளையாடலாம். மெயின் ஆலியார் டேம் போகிறதுக்கு இதுதான் எல்லாருமே இங்கே போயிட்டுருக்காங்க. இதில் தான் நம்ம இப்போ போகணும். ஸோ நான் மேலே ஏறி வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ஃபுல் வியூ ஆஃப் ஆலியார் டேம். ரொம்பவே அழகாக இருந்தது. கீழே விட மேலே ரொம்பவே அழகாக இருந்தது. அங்கே பாருங்கள், அந்த ஃபுல் வியூ ரொம்பவே சூப்பராக இருந்தது. மேலெல்லாம் பார்த்துட்டு இப்போ நான் கீழே இறங்கிட்டேன். ஆலியார் டேமோட ஒரு பாதி பகுதி ஃபுல்லாகவே வந்து சில்ட்ரன்ஸுக்கு விளையாடுறதுக்கு பார்க்லாம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இங்கே ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆலியார் டேம்லேருந்து நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இப்போ நம்ம மசானி அம்மன் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ஏரியாவே ரொம்பவே அழகாக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே எல்லா சைடுமே ஒரு மரமாவது வச்சுருக்காங்க எல்லார் வீட்லேயும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு தான்.
நம்ம போகிற ஃபுல் வழி ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் இருக்கும் ரெண்டு சைடுமே. ஸோ கிட்டத்தட்ட இப்போ நம்ம மாசாணி அம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம வந்துட்டோம். இது வந்து கோவிலோட என்ட்ரன்ஸு. இன்னொரு என்ட்ரன்ஸும் இருக்கு. இப்போ நம்ம இன்னொரு என்ட்ரன்ஸ்குள்ள போயிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் சாமி. ஸோ கார் பார்க் பண்ணிட்டு இந்த பக்கமா வந்தோம்னா நம்மளுக்கு எல்லா பூஜை ஜாமாவும் வச்சிருக்காங்க. இதுதான் கோவில் கோபுரம். இங்க பாருங்க, புடவைலாம் வந்து அம்மனுக்கு சாத்துறதுக்கு இங்க வச்சிருக்காங்க. பூஜை ஜாமான் வாங்கிட்டு இப்ப நம்ம கோவிலுக்குள்ள போறோம். இங்க பாருங்க, ஃபுல் வியூ ஆஃப் கோவில். இங்க வந்து அவங்க பிரார்த்தனை வேண்டுதெல்லாம் அங்க வந்து அந்த மஞ்சள் வச்சு போடுறாங்க. இப்ப நம்ம கோவிலுக்குள்ள போலாம். வீடியோ கேமரா இங்க அலௌட் இல்ல, அதனால நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். கோவிலை பார்த்துட்டு இப்ப நாங்க வால்பாறை மேல வந்தாச்சு. வால்பாறை ரொம்பவே கூலிங்கா இருந்தது. இங்க பாருங்க, ஏரியா ஃபுல்லாவே வந்து டீ எஸ்டேட்டும் காஃபி எஸ்டேட்டும் தான் இருந்தது. ஸோ நிறைய பெண்ட் இருந்தது இங்க, ஹேர்பின் பெண்ட் மாதிரி. மேல ஏறும் போது 40 ஹேர்பின் பெண்ட் இருக்கும் இங்க வால்பாறையில. ஒரு ஹேர்பின் பெண்டும் ரொம்பவே த்ரில்லிங்கா இருந்தது. நல்லா கொஞ்சம் ட்ரெயின் ஆனவங்களுக்கு அந்த ஹேர்பின் பெண்ட்லாம் ஈஸியாக தெரியும். பட் கொஞ்சம் புதுசாக போகிறவங்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வால்பாறையில் கொஞ்சம் லாங்கில் வந்து மிஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகி ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் போன அன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. ஏரியாவே ரொம்பவே கூலிங்கா இருந்தது கீழே விட. எந்த பக்கம் நம்ம திரும்பினாலும் டீ எஸ்டேட் மட்டும்தான் இருந்தது. அதை பிளான் பண்ணிருக்க ஏரியாவும் டீ எஸ்டேட்ஸும். இங்க பாருங்க, அந்த டீ பிளான்ட் எல்லாமே வந்து ஒரு ஈவனா ரொம்பவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நல்லா பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பரா இருந்தது. இங்க பாருங்க, இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து எங்கள் ரெசார்ட்டுக்கு நியர்பை வந்தாச்சு. நாங்கள் வால்பாறையிலேருந்து சோலையார் டேம்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துலேருந்து ரொம்பவே கிட்டக்க தான் எங்களோட ரெசார்ட்டு. அந்த ரெசார்ட் பேர் தீபிகாஸ் ரெசிடென்ஸ். இப்போ நம்ம உள்ளே போகலாம். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக பேனர்ஸ்லாம் வச்சுருக்காங்க, எலிஃபண்ட் பேனர்ஸ். ஸோ இந்த சைட் தான் வந்து ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கு. எல்லா சைடும் நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. ட்ரீஸு, பிளான்ஸும் வச்சுருக்காங்க, ட்ரீஸும் வச்சுருக்காங்க. அட்மாஸ்பியரே ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ
ஸோ இந்த ரெசிடென்சியில் வந்து 6 ரூம் இருக்குது. இதில் தனித்தனி காட்டேஜஸும் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஒரு 4-5 பேர் தங்குற மாதிரி இடமும் இருக்குது. ஸோ நாங்கள் 4 பேர்னால ஒரு நார்மல் ரூமே நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த ரெசிடென்சியில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, வரையாடு, அதுக்கப்புறம் யானை, இதெல்லாமே ரொம்பவே கிட்டக்கவே வந்தது ரெசிடென்சி கிட்ட. ஸோ நாங்கள் போனப்போ அதெல்லாம் ரொம்பவே லைவாக பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காட்டேஜ். அந்த காட்டேஜை சுற்றி வந்து ஒரு 2 ஹவுஸ் இருக்குது. நீங்கள் அங்கே போகிறதுனா ஆன்லைன் புக்கிங்கும் பண்ணிக்கலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரூம்ஸும் இருக்குது அங்கே. ஈவினிங் டைமில் இந்த சைட் தான் வந்து நாங்கள் ரிலாக்ஸேஷனுக்காக வந்தது. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம வால்பாறையில் என்னென்ன டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் பார்க்க போகிறோன்றதை பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டனல். இதை சுரங்க ஆறுன்னு சொல்லுவாங்க. பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை வர்ற வழியிலேயே வந்து மங்கி ஃபால்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து தண்ணி இல்லை, அதனால நாங்கள் போகும்போது எங்களை அலோவ் பண்ணல. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் சோலையார் டேம் கிட்ட வந்தாச்சு. இங்க பாருங்க, இதுதான் வந்து சோலையார் டேம். ஏஷியாலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் டேம் பார்த்தீங்கன்னா சோலையார் டேம்னு தான் சொல்கிறாங்க. இந்த வாட்டி மழை கொஞ்சம் கம்மியாக பெஞ்சதுனால தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
நெக்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா வால்பாறையில டனல் ரிவர்னு ஒன்று இருக்கு. அதை நான் ஏற்கனவே காமிச்சேன். உள்ள போய் இந்த ஆறை பார்க்கும்போது ரொம்பவே த்ரில்லிங்கா இருந்தது. இப்போ நம்ம ஆன் த வேல வாட்டர் ஃபால்ஸ் போறோம். நீங்க பாத்தீங்கன்னா வால்பாறையில நிறைய வாட்டர் ஃபால்ஸ் ஏரியா இருக்கு. நாங்க போன அன்னைக்கும் நல்ல மழை பெஞ்சது. அடுத்த நாள் நல்ல தண்ணி வந்திருந்தது. நெக்ஸ்ட் நம்ம இப்போ டீ எஸ்டேட் தான் பார்க்க போறோம். டீ எஸ்டேட் பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம கூழாங்கல் ரிவர் தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க, இதுதான் அந்த கூழாங்கல் ரிவர். இந்த ரிவரோட ஸ்பெஷாலிட்டியே அந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து கூழாங்கல்லா இருக்கும். ஸோ நாங்கள் கூழாங்கல் ரிவரை முடிச்சுட்டு ஆன் த வேல போகும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டீ எஸ்டேட்டில் ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. கூழாங்கல் ரிவர் முடிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் பாலாஜி டெம்பிள் போனோம். ஸோ பாலாஜி டெம்பிளும் நல்லா இருந்தது. அது முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வந்து போகிறது நீரார் டேம். இங்கே பாருங்க, நீரார் டேமோட வியூ ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு கடை இருந்தது. ஸோ அந்த கடையில் வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கணும். ஏன்னா அது ஃபாரஸ்ட் ஏரியா. ஸோ பர்டிகுலர் இடத்துல தான் நம்மளுக்கு வேணுன்ற திங்ஸ், காஃபி, டீ எல்லாம் வாங்கி குடிக்க முடியும். ஸோ அதனால தான் அங்கே வந்து ஒரு ஷாப் இருக்குது. இங்கே பாருங்க, நீரார் டேம். தண்ணி வந்து இந்த வாட்டி கம்மியாக தான் இருந்தது. இங்க பாருங்க, இது பேக் சைடு ஆஃப் நீரார் டேம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு வழி போகும். இதுல நம்ம ஸ்டெப்ஸ் நிறைய இருக்கும். ஸோ கீழே இறங்கி போய் நம்ம வந்து ஓவரால் வியூ பார்க்கும் போது ரொம்பவே அழகா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா போய் விசிட் பண்ணுங்க. நிறைய பேர் இங்க வந்து போட்டோ ஷூட்ஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, இப்ப நம்ம நீரார் டேம் முடிச்சுட்டு இப்போ நம்ம டீ, நான் சொன்னேன்ல இங்க வால்பாறையில டீ ரொம்பவே ஃபேமஸ். ஸோ நாங்கள் டீ பவுடர் வாங்கணும். அதுக்காக தான் இப்போ நாங்கள் போகிறோம். ஸோ நம்ம நார்மல் ஷாப்ஸில் வாங்காமல் ஃபேக்ட்ரி அவுட்லெட்னு ஒரு ஏரியா வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போய் நம்ம வாங்கினோன்னா ஒரிஜினலான டீ நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது. அது நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட் கிட்டக்க வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ஃபேக்ட்ரி அவுட்லெட். ஸோ இங்கே பாருங்கள், நிறைய டீ வச்சுருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக. இங்கே வந்து நிறைய டீ ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் எங்களுக்கு என்ன பிடிச்சிருந்ததோ அந்த டீ ஃப்ளேவர்ஸ்லாம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஸோ டீ பவுடர் வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் வெளியே போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது பரம்பிக்குளத்துக்கு. ஸோ பரம்பிக்குளத்துக்கு கீழே நம்ம இறங்கணும். பொள்ளாச்சி சைடாக தான் பரம்பிக்குளம் போகணும். ஸோ நாங்கள் போகிற வழியில் எங்களோட ரொம்பவே லக்கி டேன்னே சொல்லலாம். நாங்கள் வரையாடை பார்த்தோம். இந்த வரையாடு ரொம்பவே ரேர்னு சொன்னாங்க வெளியே வர்றது. ஸோ நாங்கள் பார்த்தோம். இங்கே பாருங்கள், அதுவும் ஒரு ஆடு இல்லை, 3 ஆடு இருந்தது. இங்க பாருங்க, அதோட கண்ணே வந்து ரொம்பவே அழகா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக. ஸோ நாங்கள் வரையாட பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம் இந்த ஹேர்பின் பென்ஸில். இங்கே பாருங்க, நான் சொன்னல அந்த டனலோட வெளியே வர்றது இந்த ஏரியா தான். நாங்கள் வால்பாறையிலேருந்து கீழே இறங்கி வர வழியில் பொள்ளாச்சியில் அப்பு சீஸ் பிரியாணின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் நாங்கள் பார்த்தோம். அதை பார்க்கும் போதே ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தது. ஏன்னா அந்த மண்பானையில் பிரியாணி செய்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனாலேயே நாங்கள் அட்ராக்ட் ஆகி அங்கே போயிட்டோம். ஸோ நாங்கள் இதை முடிச்சுட்டு நாங்கள் பரம்பிக்குளத்தில் ஸ்டே பண்ணுறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு 2 days நாங்கள் பரம்பிக்குளத்தில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் ஸ்டே பண்ணுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் அந்த வீடியோ போடுறேன், கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. இந்த வீடியோவோட கண்டினியூவேஷனை நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட பெரிய தேங்க்ஸ். என் வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.